तम्येन भूतले स्वां रूपकदा मह्यं ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी विषपानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिति नामने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा। कम ऑन एवरीबॉडी, हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे कृष्ण हरे कृष्णा हरे हरे राम हरे हरे राम हरे राम हरे राम राम हरे राम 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 हरे हरे कृष्णा हरे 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 कृष्णा कृष्ण हरे कृष्णा कृष्णा हरे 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 राम हरे हरे राम राम हरे राम हरे राम राम हरे हरे। हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री जय चैतन्य जय जय श्री चैतन्य नित्यानंदा जय नित्यानंद। जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत जय चंद्र जय अद्वैत गौर भक्त चंद्र जय वृंदा गौर भक्त वृंदा। जय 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 श्री जय चैतन्य जय नित्यानंदा। जय जय श्री जय चैतन्य जय श्री जय चैतन्य नित्यानंदा जय नित्यानंद। जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत जय चंद्र जय अद्वैत गौर चंद्र भक्त जय वृंदा गौर भक्त वृंदा। ஹரே தத்சத். கிருஷ்ணா ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. நீங்க நேத்து அந்த கிருஷ்ணர் பேர் 3 தடவை எழுத சொன்னீங்க மாதாஜி. நான் 108 பேர் எழுதி வந்திருக்கேன் மாதாஜி. வெரி படிக்கவா நைஸ். மாதாஜி? படிக்கவா இல்ல மாதாஜி? எனக்கு அது வேண்டாம், எனக்கு ஒரே ஒரு பேர் தான் வேணும். ஓகே ஏன்னா மாதாஜி. நான் எழுதுறேன். என்னோட எக்ஸசைஸ் நான் அடுத்ததான் எழுதுனேன் அதோக்ஷ ஜெய் மாதாஜி, அதோக்ஷ. எனக்கு நீங்க எல்லாம் வேணா எழுதுங்க, பட் எனக்கு வேண்டியது அந்த 3 ஒரே ஒரு பேர் தான். நேத்து யாரெல்லாம் என்ன பேர் எழுதினீங்களோ அச்சுதாங்கிறது நான் அதோக்ஷஜா எழுதிட்டேன். அச்சுதா. நான் வெரி நைஸ். நெக்ஸ்ட் அதோக்ஷஜாங்கிறத எழுதியிருக்கேன் மாதாஜி. அதோக்ஷதா. அச்சுதான் நெக்ஸ்ட் அதுல அச்சுதான். இருந்து வந்து ஜெகநாதர்ங்கிறது வரும். அச்சுதா. ஓகே. ஜெகன் இல்ல, யாரா எனக்கு ஒரு பேர் தான் வேணும். எனக்கு என்ன வேணுமோ அது ஒண்டி தான் எனக்கு வேணும். ஹரே கிருஷ்ணா. அச்சுதான். அதோக்ஷஜா. ஓகே. நான் வந்து அச்சுதான் எழுதியிருக்கேன். கிருஷ்ணா வெரி நைஸ். கிருஷ்ணா கிருஷ்ணா. ஓகே, கிருஷ்ணான்னு எழுதினீங்க. நெக்ஸ்ட் வேற மாதாஜி அச்சுதான் 3 சித்ரலேகா தடவை. மாதாஜி. சித்ரலேகா மாதாஜி, நீங்க பொய் சொல்றீங்க. நீங்க நேத்து எழுதவே இல்ல. ஐயோ, சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. நான் எழுதினது ஒண்டி இப்ப மொபைல்ல தான் மாதாஜி. அதான் நீங்க எழுதலன்னு பேப்பர்ல சொன்னேனே. எழுதல. பேப்பர்ல சோ எழுதல. நோ ப்ராப்ளம். யாரை ஏமாத்தணும்? என்னதான் ஏமாத்திட்டேன். நம்மளவே நம்ம ஆ ஏமாத்திட்டோம். ஆ ஏன்னா ஒரு எப்படி ஸ்பெசிபிக் ரீசன்னால பேப்பர்ல கேட்டேன். ஐ எழுதல திங்க் மாதாஜி. கிருஷ்ணன் பேப்பர்ல எழுதல. கண்டுபிடிச்சீங்க மாதாஜி. நான் சொல்ற உள்ள தோணும் வாய்ஸ்ல அது. இருந்து தெரியல கண்டுபிடிச்சிருவாங்க. தெரியல எனக்கு. வாய்ஸ்ல ஜஸ்ட் இருந்து கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம வாய்ஸ் சொல்ற எல்லாம் இல்ல, வாய்ஸ்ல இருந்து. பட் சில தடவை வந்து நாமனிஷ பிரபு சொல்லுவாரு, டீச்சர் வந்து ஸ்டூடெண்டோட அட்வான்ஸ் ஆக ஆக அவங்க சொல்ற பொய் வந்து டீச்சருக்கு தெரியும் அப்படின்னு. ஆமா சோ ஆமா ஒருவேளை அது மாதாஜி. தெரியுதோ என்னமோ எனக்கு தெரியல. பரமாத்மா, உங்க பரமாத்மா சொல்லிட்டு இருப்பாரு, பொய் சொல்றா சித்ரா, பொய் சொல்றா இல்ல, அப்படின்னு. நான் கோவிலுக்கெல்லாம் போனேன். இங்க இஸ்கான் நாக்பூர் போனேன் மாதாஜி. ரொம்ப நல்லா இருக்கு. ஹரிபோல். ஆனா வெரி நைஸ். உங்களுக்கு இடம் தான் போடல. இடம் சின்னதா இருக்கு. மத்தபடி ரொம்ப நல்லா இருக்கு கோவில். ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து நீங்க எல்லாம் வந்து பேப்பர் பேனால எழுதணும்ன்றதா என்னோட ரிக்வெஸ்ட். அதனாலதான் பாவம் ஜெயந்தி ஓகே மாதாஜி மாதாஜி. 108 கூட நோட் புக் நேற்றுக்கு வாங்கிட்டுட்டேன் மாதாஜி. நீங்க நோட் புக் எழுதணும்னு சொல்ல, நீங்க பிட் பேப்பர்ல எழுதி தூக்கி போட்டா கூட எனக்கு ஓகே. இல்ல இல்ல, பட் பாயிண்ட் அது டெய்லி அது எழுதி வச்சாதான் நமக்கு மனசுல பதியும். அதுக்காக. அடுத்தது வந்து அடுத்த ஒரு செகண்ட், அடுத்த கேரக்டர், அடுத்த லெட்டர். இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அச்சுதான் பிரேமா மாதாஜி எழுதினீங்கன்னா, நாளைக்கு இன்னைக்கு சொல்ல வேண்டாம், அச்சுதால சி இருக்கு இல்லையா, அந்த சீல வந்து நீங்க என்ன கிருஷ்ணர் பேர் ஸ்டார்ட் ஆகுதோ அதுல எழுதுறீங்க. கிளியரா? சோ அச்சுதா எழுதுறீங்க. माता जी நான் அச்சுதா அஜோகேஜா எழுதினேன் அப்போ மாதாஜி. டீல என்ன ஸ்டார்ட் ஆகுதோ அதை நீங்க எழுதுவீங்க. சரிங்களா? அதான் தாமோதரன் விஷயம். தாமோதரன் தாமோதரா மாதாஜி, மாதாஜி. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீங்க எல்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட். ஆனா மத்தவங்களையும் திங்க் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க. ஒரு டிவோட்டி இன்னொரு டிவோட்டியை தூக்க நினைக்கணும். நமக்கு தெரிஞ்சதொண்டி இல்ல. அதனால உங்களோட ஆன்சர் நீங்க சொல்ல வேண்டாம், நாளைக்கு சொல்லுங்க. இன்னொருத்தவங்களுக்கும் ஹெல்ப் பண்ண வேணாம். எல்லாருக்குமே மூளை இருக்கு. டி என்ன என்ன ஆகும், சி என்ன ஆகும். அதனால நீதி மாதாஜி படிக்குவா நான் வேணாம்னு சொன்னது. ஏன்னா எனக்கு கூட 108 நேம்ஸ் படிக்கணும்னு ஆசை. ஆனா அது வந்து இந்த பர்டிகுலர் எக்ஸசைஸ் ஸ்டாப் ஆயிடும். சோ இன்னைக்கு போய் மறுபடியும் 3 தடவை அந்த 2வது ஆல்பபெட்ல எழுதுங்க. சரிங்களா? இதுதான் நான் பனிஷ்மெண்டா பக்தி வைபவ் ஃபாஸ்ட் ட்ராக்ல கொடுத்திருக்கேன். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ நம்ம படிக்கலாம். Okay, I'll do it மாதாஜி. I'll do it மாதாஜி. हरि बोल. वेरी नाइस. पुनरपि प्रभु व्याधि शांतिपुर आइला रघुनाथ दासा आशी प्रभु रे मिलीना. पुनरभि प्रभु जदि शांतिपुर आइला
ரகுநாத தாச ஆசி பிரபு ரேமி லீலா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சாந்திபுரத்திற்கு திரும்பிய போது ரகுநாத தாசர் அவரை சந்திக்க வந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ ஸோ இப்போ என்னன்னா இப்போ அவர் மறுபடியும் வந்து சாந்திபூர் போனோடனே ரகுநாத தாஸா வந்து அங்க வந்து பார்க்க வராரு அப்படின்னு சொல்றாரு. இங்க எந்த இடத்துல பார்க்க வராரு? சாந்திபூர்ல யாரு புலின இருக்கா? கிராமத்துல. இல்ல சாந்திபூர்ல யாரு இருக்கா? பர்சன் யார் சாந்திபூர்ல இருக்கா? அவர் சாந்திபூருக்கு ஏன் போறாரு? யார் இருக்கா? ஹூஸ் இன் சாந்திபூர்? வெரி நைஸ். அத்வைதரும் சொல்லிட்டாங்க. ஹரிதாசரை பாக்குறாரு. அத்வைதா ஹரிதாசரையும் பாக்குறாரு. அம்மாவையும் So, பார்த்தாங்க. அம்மாவையும் பாக்குறாங்க. பட் மெயினா சாந்திபூர் வந்து இஸ் ரெசிடென்ஸ் ஆஃப் அத்வைதா ஆச்சாரியா அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? சோ நம்ம அங்க அவர் போறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோமா? இப்ப வந்து சாரி ஸ்கிரீன் தெரியல. ஒரு செகண்ட். யா ஸ்கிரீன் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரியுதா யாருக்காவது? ஓகே ஸ்லோகா. இப்போ ஓகே. ஹிரண்ய கோவர்தன துயிசா ஹோர்தார சப்த கிராம பார லக்ஷ முரார ஈஸ்வரா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கவா மாதாஜி? யாராவது படிக்கிறாங்களா? ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஹிரண்ய கோவர்தன துயி சகோதர சப்த கிராமே பாரலக்ஷமுத்தார ஈஸ்வரா. சப்த கிராமத்தில் ஹிரண்யர் கோவர்தனர் என்ற இரு சகோதரர்கள் வசித்து வந்தனர். அவர்களின் ஆண்டு வருமானம் 12 லட்சம் ரூபாயாக இருந்தது. பொருளுரை: ஹிரண்யரும் கோவர்தனும் ஹூக்ளி மாவட்டத்திலுள்ள சப்த கிராமத்திற்கு அருகிலுள்ள கிருஷ்ணாபுரம் என்ற கிராமத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் பெரிய காயஸ்த குடும்பத்தில் பிறந்தனர். அவர்களுடைய குடும்ப பெயர் என்ன என்பதை உறுதி செய்ய முடியாவிட்டாலும் அவர்கள் உயர் குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் என்பது பரவலாக அறியப்படுகிறது. மூத்த சகோதரின் பெயர் ஹிரண்ய மஜுமதரர். இளைய சகோதரர் பெயர் கோவர்தன மஜுமதரர். ஸ்ரீ ரகுநாத தாசர் கோவர்தன மஜுமதரின் மகனாக இருந்தார். அவர்களது குடும்ப புரோகிதரின் பெயர் பலராம ஆச்சாரியார். அவர் ஹரிதாச தாகூருக்கும் மிகவும் பிரியமானவர். அவர்களது குடும்ப ஆன்மீக குருவின் பெயர் யதுநந்தன ஆச்சாரியார். அவர் வாசுதேவ தத்தருக்கும் மிகவும் பிரியமானவர். சப்த கிராமா என்னும் ஊர் கல்கத்தாவிலிருந்து புர்த்வான் என்னும் செல்லும் கிழக்கு ரயில்வே பகுதியில் அமைந்துள்ளது. இங்கு தற்போது திரிஷபிகா என்னும் ரயில் நிலையம் உள்ளது. அந்த காலத்திலே அங்க சரஸ்வதி என்ற மாபெரும் நதி இருந்தது. தற்போதைய திரிஷபிகா என்பது அதன் பெரிய துறைமுகமாக இருந்தது. 1592 பாட்டான்கள் இந்த துறைமுகத்தின் மூலமாகவே ஊடுருவினர். 1632 சரஸ்வதி நதியில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தினால் இந்த பெரிய துறைமுகத்தின் சில பகுதிகள் அழிவுற்றன. 17 மற்றும் 18ஆம் நூற்றாண்டுகளில் போர்ச்சுகீசிய வணிகர்கள் தங்களது கப்பல்களில் ஏறி இங்கே வருவது வழக்கம் என்று கூறப்படுகிறது. அந்நாள்களில் வங்காளத்தில் தென்பகுதியில் அமைந்துள்ள இந்த சப்த கிராமம் மிகுந்த செல்வத்துடனும் புகழுடனும் இருந்தது. இங்கே வசித்தவர்களில் பெரும்பாலோர் வணிகர்கள். அவர்கள் சப்த கிராமத்தின் ஸ்வர்ண வணிக என்று அறியப்பட்டனர். அப்போது ஏராளமான பணக்காரர்கள் இருந்தனர். ஹிரண்ய மஜுதாரரும் கோவர்தன மஜுமதாரரும் காயஸ்த ஜாதியை சார்ந்தவர்கள். அவர்களும் பெரும் செல்வந்தர்களாக இருந்தனர். இந்த ஸ்லோகத்தில் ஜமீன்தார்களான அவர்களுடைய ஆண்டு வருமானம் 12 லட்சம் ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஆதிலீலையில் அத்தியாயம் 11 ஸ்லோகம் 41 கொடுக்கப்பட்டுள்ளது. சப்த கிராமத்தின் ஸ்வர்ண வணிக ஜாதியை சார்ந்த உத்தாரண தத்தரை பற்றி விளக்கத்தை படிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வந்து நம்ம ரொம்ப படிக்க வேணாம். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா டிபிக்கலி நம்ம வந்து இதை ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், ரைட்? நம்ம அதாவது இந்த ஜியாகிரபி பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ என்ன சொல்றாங்கன்னா
இங்க என்ன நடந்துச்சு, இதெல்லாம் எந்த இடத்துல இருந்துச்சு, அந்த சரஸ்வதி என்ற ரிவர் போச்சு, அவங்க எல்லாம் வந்தாங்க. ஆனா நம்ம இங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அவங்களுக்கு அவ்வளோ பணம் இருந்துச்சு. தட் எப்படியானா அவங்களோட ஆனுவல் இன்கம் 12 லேக். அவ்வளவுதானே மாதாஜின்னு சொல்லாதீங்க. இது எவ்வளவு 500 வருஷம் முன்னாடி எவ்வளவு இருக்கும் ஆனுவல் இன்கம்? 12 ரூபாய் இருக்குமா? சொல்லவே முடியாது மாதாஜி. இப்பெல்லாம் அதெல்லாம் ரொம்ப சிச்சிப்பி மாதாஜி. இல்ல அப்பெல்லாம் அப்போ என்ன சேலரி இருக்கும்? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எங்க அப்பாவோட சேலரி, அவர் டாக்டரா இருந்தாரு, அப்படி இருந்தே அப்பாவோட சேலரி அம்மா சொன்னாங்க மாசத்துக்கு 500 ரூபாய். அது வெரி ஹை அப்படின்னாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? நான் சொல்றது வந்து ரொம்ப வருஷம் கூட இல்ல. ஐ திங்க் தெரியல எப்போன்னு தெரியல. சோ புஷ்பா மாதாஜி, உங்களோட ஃபர்ஸ்ட் சேலரி எவ்வளோ? எனக்கே சம்பளம் 500 ரூபாய் தான் மாதாஜி. சரியா? சோ இதுதான் சுச்சுவேஷன்னா, அப்ப வந்து நீங்க நினைச்சுக்கலாம் நம்ம 12 லேக் ருபி வந்து இது வந்து மாதாஜி சொல்றதுதான் ஒரு 50 வருஷம் முன்னாடி கதை. இது வந்து 500 வருஷம் முன்னாடி 12 லேக் ருபீஸ் என்ன லெவல்? ஜெயந்தி மாதாஜி சொன்ன மாதிரி கோடி எல்லாம் இல்ல. இது எவ்வளவு கோடிக்கு போகும்னு கூட எனக்கு தெரியல. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் வந்து வரும்போது என்னுடைய பேசிக் பே 90 rupees மாதாஜி. வெரி நைஸ். சரிங்களா? சோ இதுதான் விஷயம் அப்படின்றத பார்க்கலாம். மகா ஈஸ்வர யுக்தே துனே வாதான்ய பிராமண்ய சதாச்சாரி சத்குலி தர்மி தாரா கன்யா. महेश्वज जूता तुके वदान्य ब्रह्मण्य सुधा सदा सारी सद्गुणे धार्मिक கண்ணையா. மாபெரும் செல்வந்தர்களான கிரேண்ய மஜூதாரரும் கோவர்தன மஜூதாரரும் தாராள மனம் கொண்டவர்கள், பிராமண கலாச்சாரத்தை நேசிப்பவர்கள், நன்னடத்தை கொண்டவர்கள், உயர்குடியை சார்ந்தவர்கள் மற்றும் அறநெறியாளர்களுக்கு மத்தியில் முதன்மையானவர்கள். ஸோ அவங்க வந்து என்னன்னா, அவங்க எந்த மாதிரி பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, ரைட்? அவங்க வந்து அந்த குணங்கள் எல்லாம் அவங்களுக்கு இருக்கிறது என்னன்னா, அவ்வளவு பணம் இருந்தும் அவங்களுக்கு வந்து அந்த என்ன சொல்வீங்க ஆட்டிடியூட், அந்த திமிரு இல்லை. அவங்க 2 பேர் என்ன இப்போ படிச்சிட்டு இருக்குமே? இப்போ யார் இந்த 2 பேர்? கோவர்தன ஹிரண்ய மஜும்தார், கோவர்தன மஜும்தார். இரண்ய மதுகர் அண்ட் கோவர்தன மதுகர். கோவர்தன் மஜும்தார். இரண்யா அண்ட் கோவர்தனா. ஓகே, அது தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஓகே. எங்க போச்சு? நதியாவாசி. நாடியாவாசி பிராமணேரா உபஜீவ்ய பிராயா ஆர்த்தா பூமி கிராமதியா கரேய சகாயா. நதியாவாசி பிராமணிர உபஜீவ்ய பிராய அர்த்த பூமி கிராமதியா கரேன சகாயா. மொழிபெயர்ப்பு. நாடியாவில் வசித்து வந்த பிராமணர்கள் ஏறக்குறைய அனைவரும் தங்களுக்கு பணம், நிலம் மற்றும் கிராமங்களை வழங்கிய கிரண்யன் மற்றும் கோவர்தனின் கொடையை சார்ந்திருந்தனர். பொருளுரை. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் காலத்தில் நவதீபம் மிகவும் செல்வ செழிப்பும் மக்கள் தொகையும் கொண்டதாக இருந்த போதிலும் நடைமுறையில் அனைத்து பிராமணர்களும் கிரண்யர் மற்றும் கோவர்தனரின் தர்மத்தையே சார்ந்திருந்தனர். சகோதரர்கள் பிராமணர்களை மிகவும் மதித்ததால் அவர்களுக்கு மிகவும் தாராளமாக பணம் கொடுத்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதனால வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பவுமே அந்த தாராளத்தை காட்டினாங்க. சேரிட்டி வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஆனா சேரிட்டி வந்து இன்னைக்கு நிறுத்திடலாம் மாதாஜி. எந்த மாதிரி சேரிட்டி பண்ணோன்றது வந்து பகவத்கீதால சொல்லியிருக்காங்க. இப்போ ரோட்ல போற பிச்சைக்காரனுக்கு நம்ம சேரிட்டி கொடுக்கறது நல்லதா நல்லது இல்லையா? ஸ்டாப் பண்ணிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாராவது நல்லதுன்னு ஃபீல் பண்றீங்களா? இல்ல மாதாஜி, நல்லதால இல்ல மாதாஜி. ஏன்? அவன் கொண்டு போய் குடிச்சான்னா என்ன செய்யறது மாதாஜி? சரி, அப்ப கோயிலுக்கு வெளியில இருக்கிற பிச்சைக்காரனுக்கு கொடுக்கறது அதுவுமே நல்லதுக்குமே கொடுக்க கூடாது மாதாஜி. அதுவுமே கொடுக்க கூடாது மாதாஜி. கொடுக்கணும்னு நினைச்சா மாதாஜி, படிப்புக்கு கொடுக்கணும், அன்னதானத்துக்கு கொடுக்கணும், மெடிக்கலுக்கு கொடுக்கணும் மாதாஜி. இது மாதிரி பாத்திரமா இருந்து பிச்சை இடனே சொல்லியிருக்காங்க மாதாஜி. வெரி நைஸ். நம்ம வந்து கொடுக்கலாம். ஆனா என்ன ப்ராப்ளம்னா, மாதாஜி சொன்ன மாதிரி இவங்க 2 பேரு மிஸ்யூஸ் பண்ணா நம்மளுக்கு அந்த மிஸ்யூஸ் பண்ற கர்மா கொஞ்சம் நம்மளுக்கு வரும். அதனால பிச்சையே கொடுக்காதீங்கன்னு சொல்ல. ஜெயந்தி மாதாஜி சொன்ன மாதிரி நம்ம ஆல்டர் பண்ணலாம். இப்ப சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், இது பண்ணலாம். அப்படியெல்லாம் நம்ம ஃபார்ம் கொடுக்கலாம். சாப்பாடு வாங்கி கொடுக்கறத விட கொடுக்கறச்சே நம்ம என்ன சொல்லி கொடுக்கணும்?
ஓம் ஹரே சத் கிருஷ்ணா சொல்லணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா சொல்லி அர்ப்பணம் ஹரே கொடுக்கணும். ஓம் சத் சத். ஹரே கிருஷ்ணா. சில தடவை வந்து இன்சிஸ்ட் பண்ணணும்னு தேவையில்லை, ரைட்? நீங்க சொல்லுங்க அப்பதான் நான் கொடுப்பேன்னு நம்ம ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். நம்ம கொடுக்கச்சே ஹரே கிருஷ்ணா சொன்னா ஜென்ரலா அவங்களும் வந்து திரும்ப ஹரே கிருஷ்ணா சொல்லுவாங்க. சொல்லலன்னா டோன்ட் இன்சிஸ்ட், சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அது ரொம்ப தப்பானது. எதுக்குன்னா ஆமா, ஏன்னா பைசா கொடுத்து படிக்கிற பசங்களுக்கு புக்ஸ் நம்ம அவங்கள வந்து அது சொல்ல வைக்கிறதுக்கு கட்டாயப்படுத்துற மாதிரி இருக்கும் மாதாஜி. ஏன்னா கட்டாயப்படுத்துறது கூட தப்பு இல்லை. ஆனா என்ன ஆகும்னா சுத்தி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க பாருங்களேன், இவங்க ஒரு பிரெட் வாங்கி கொடுத்துட்டு எப்படி ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா மேலேயே கெட்ட ஒப்பீனியன் வரும். அதனால நம்ம எது சொன்னாலும் நம்ம ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாலே அவங்க ஜென்ரலா சொல்லுவாங்க. அப்புறம் மறுபடியும் ஹரே கிருஷ்ணா இல்லைன்னா மறுபடியும் நம்ம ஒரு தடவை சொல்லிக்கலாம். நம்மளுக்கு சிரவணம் ஆகும், அவங்களுக்கு சிரவணம் ஆகும். போருமா? சோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மாதாஜி. அதை சொல்லும்போது அவங்க மனசார அவங்களுக்கு நம்ம கம்பெனி எரிச்சல் ஆயிரும் அவங்களுக்கு மாதாஜி. சிலது நம்ம சொல்லலாம். இப்போ டிவோட்டிஸ் வராங்க வச்சுக்கோங்க ஆபீஸ்ல, நாட் ஆபீஸ்ல, நம்ம அன்னதானம் கோயில்ல பண்றச்சு அப்போ பசங்க வந்தாங்கன்னா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லு. ஏன்னா அவங்க ஆல்ரெடி டிவோட்டிஸ், புரியுதா? அவங்க வீட்டுல சொல்லியிருப்பாங்க, அது தப்பு இல்ல. ஏன்னா அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோம், ரைட்? அப்ப வந்து we are taking that ஸ்தானம். ஆனா ரோட்ல இருக்கிறவருக்கு நம்மளுக்கு சம்பந்தமே இல்லை. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். we are not you exploiting, ரைட்? இதுக்கும் நம்மளுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கலாம். மாதிரி நிறைய பேர் ஏழையோட செல்ஃபி எல்லாம் எடுப்பாங்க, ரைட்? இதெல்லாம் அதே மாதிரி வியூ பண்ணக்கூடாது அப்படின்னு. சோ வாஞ்சா கல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्यः एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम